வெல்கம் டு ஹவுஸ் ஆஃப் ஆத்யா. இன்றைக்கி நம்ம ஒரு அலுப்பு மருந்து செய்யலாம். உடம்பு வலி இருக்குது, கோல்டு ஃபீவர் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது, ஒரு பாடி பெயின் இருக்குது, இல்லை டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வரீங்க, அலுப்பாக இருக்கும் உடம்பு, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கடைகளில் வாங்குகிற அலுப்பு மருந்தை விட நம்ம வீட்டிலையே சுத்தமாக எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எல்லா நாட்டுக்கு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அது என்னென்ன பொருள் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அலுப்பு மருந்தில் மெயின் பொருள் இது எல்லாமே ஒரே அளவு எடுத்துக்கோங்க. சமம் அளவு. 10 கிராம்னா எல்லாமே 10, 50 கிராம்னா 50 கிராம், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு பாடி பெயின், கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த பொடியை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சு கஷாயம் மாதிரி பண்ணி குடிக்கலாம். ஸோ இதில் ஓமம் நான் ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக மிளகு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் பிளாக் பெப்பர், அது ஒரு 10 கிராம். அதுக்கப்புறம் இது திப்பிலி நல்லா காரமாக இருக்கும், இது ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். இது அரிசி திப்பிலின்னு சொல்லுவோம். இது கண்டந்திப்பிலி. ரெண்டுமே திப்பிலி வெரைட்டி தான். இந்த வேரோட, அந்த பயிரோட வேறு தான் இந்த கண்டந்திப்பிலிங்கிறது. இது அது ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் ஸ்டிக்ஸ் எடுத்துருக்கோம். இது கண்டங்கத்திரி, கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த கண்டங்கத்திரி அதுவும் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் இது சித்திரத்தை, இது நல்ல நாள்பட்ட சளி, பாடி பெயின், இது எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்கும். அதுக்கப்புறம் சுக்கு, சித்திரத்தை, சுக்கு, இந்த இதெல்லாம் நல்லா ஒரு தடவை க்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணோன்னா அலுப்பு மருந்து ரெடி ஆயிரும். ஸோ எப்போவுமே இஞ்சி இல்லை சுக்கு யூஸ் பண்ணும்போது இதில் இருக்க தோலை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். தோலை ரிமூவ் பண்ணி தான் மேக்ஸிமம் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி இல்லைனா கூட நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அது கூடவே இந்த தூதுவளை பொடி இதையும் சேர்த்துக்கோங்க. இது நான் பொடியாக நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இலையாக கிடைக்கிது அப்படின்னா கூட இலையை நீங்கள் நிழலில் காய வச்சுட்டு அதை நீங்கள் இந்த பொடி இதோட சேர்த்து நீங்கள் செய்யலாம். நான் பொடியாக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பவுட்ரு பண்ணும்போது இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா உங்களுக்கு சளி இதெல்லாமே கேட்கும். எப்படி பண்ணணுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது எல்லாமே இந்த ஓமம், மிளகு எல்லாத்தையும் போட்டு ரொம்ப வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக சூடு பண்ணால் போதும். ஏன்னா இது நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி நல்ல ட்ரைடு ஹெர்ப்ஸ் தான். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஸோ இது நல்லா நம்ம லேசாக சூடு பண்ணிட்டோன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஹார்டாக இருக்க அந்த வேறு இதெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த ஸ்மெல். இடிக்கும் போதே நல்ல ஸ்மெல் வந்துடும். இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கிற மிளகு பார்த்திங்கன்னா தலைவலி, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓமம் நோஸ் பிளாக், மூக்கு அடைச்சிருந்தாவோ இல்லை டைஜஷன் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் ஓமம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் பொதுவாகவே இது கோல்டு, ஃபீவர், அப்புறம் உடம்பு வலி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த பவுடர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திப்பிலி இதில் ஆட் பண்ணியிருக்கோம். திப்பிலி ஒரு தொண்டைக்கட்டெல்லாம் இருந்துச்சுன்னா திப்பிலி உங்களுக்கு கண்டிப்பாக சரி பண்ணிவிடும். அப்புறம் தூதுவளை உங்களுக்கு பொடியாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது ட்ரை காஃப், இருமல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு தூதுவளை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா சூடாயிருச்சு. இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் இது ஆறட்டும். இது கூட கொஞ்சம் இந்த ஒரு 1 டீஸ்பூன் தூதுவளை பொடி போட்டுக்கலாம். தூதுவளை இலையாக இருந்தால் இலையை சேர்த்துக்கோங்க. இல்லைனா பொடியை இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் வாங்கி இது கூட சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது மிக்சியில் நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ இந்த பவுடர் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது வாசம். நல்லா நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி அலுப்பு மருந்து செஞ்சு வச்சுக்கலாம். நல்ல சுத்தமான அலுப்பு மருந்தாகவும் இருக்கும். அதே மாதிரி இது நம்ம ஹெவியாக என்னைக்காவது சாப்பிட்டோம் அப்படின்னாலும், நீங்கள் ஃபுட்டு ஹெவியாக சாப்பிட்ற அன்றைக்கி டைஜஷனுக்கு இது சாப்பிட்லாம். சளி பிடிச்சிருந்தாவோ இல்லை சோர் த்ரோட் இருக்குது, தொண்டை அடைச்சிருக்கு, மூக்கு அடைச்சிருக்கு, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் தண்ணியில் கலந்து ஒரு தடவை கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிடுங்க. இதில் போட்டிருக்க ஹெர்ப்ஸ் எல்லாமே ஈஸியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது கேட்டு நீங்களும் ஈக்குவலான மெஷர்மெண்ட்ஸ் போட்டு செய்யுங்க. இது எப்படி இப்போ இந்த கஷாயம் பண்ணணுங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம வேணுங்கிற அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு இந்த பொடியை போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு 1/2 ஸ்பூன் அளவு பொடி இருந்தால் போதும். போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த கஷாயம் ரெடி ஆயிரும். இது கூட இனிப்புக்கு கொஞ்சம் வெல்லம் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அலுப்பு மருந்தை நீங்கள் வீட்டில் எப்போவுமே செஞ்சு வச்சுக்கலாம். கோல்டு, ஃபீவர், காஃப் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் இந்த கஷாயம் மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே, பெரியவங்களுக்காக இருந்தால் கொஞ்சம் அளவு ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், சின்ன குழந்தைகளுக்காக இருந்தால் கம்மியாக போட்டு இந்த கஷாயத்தை செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ.